குவாலிட்டினா இதாங்க குவாலிட்டி. இந்த குவாலிட்டியில் சிப்பிப்பாறை பப்பீஸ் நம்மளை தவிர வேறு யாருமே கொடுக்க முடியாதுங்க. ஆமாங்க, நம்ம சக்தி பெட்ஸ் கேனலில் இப்போ சூப்பர் குவாலிட்டியில் நேட்டிவ் ப்ரீடான ஒரிஜினல் சிப்பிப்பாறை பப்பீஸ் அவைலபிளாக எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. பப்பீஸ் நீங்களே பாருங்கள் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்காங்கன்னு. நம்மக்கிட்ட மேல் ஃபீமேல் 2 பப்பீஸுமே அவைலபிளாக இருக்காங்க. நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ் வச்சுருக்கேன் இல்லை வீட்டுக்கு காவலுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சிப்பிப்பாறை பப்பீஸ் தாராளமாக எடுத்து வளர்க்கலாங்க. இந்த குவாலிட்டியான பப்பீஸை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு காலர் மெசேஜ் பண்ணி உங்கள் பப்பீஸை புக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கேனல் மதுரையில் லொக்கேட்டாக இருக்குங்க. நீங்கள் அதர் டிஸ்ட்ரிக்டில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு 1 டேயில் சேஃப் அண்ட் செக்யூராக டிரான்ஸ்போர்ட் பண்ணியுமே கொடுத்துலாங்க. இந்த மாதிரி ஒரிஜினல் குவாலிட்டி பப்பீஸ் வாங்க நம்ம சக்தி பெட் சேனலை மறக்காமல் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.